சிவதுர்க்கையம்மன் ஜோதிட நிலையம். இங்கு முகம் கைரேகை பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். நாடி பார்த்து நோய்கள் கண்டறிந்து மூலிகை சிகிச்சை அளிக்கப்படும். குருஜி சகாதேவராஜு, குருஜி மஞ்சுநாதன் ராஜு. செல் 9677277752, 9848914267. நம்பர் 661, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, அமைந்தகரை மார்க்கெட் மாடியில். மிகை திறமை வாய்ந்த குருசாமியின் மகன் குருஜி சகாதேவராஜு மஞ்சுநாதன் ராஜு அவர்கள் உங்களுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், கைரேகை, முகலக்னம், ஜாதகம் மற்றும் புகைப்படம் பார்த்து நிரந்தர தீர்வு கூறுவார். யந்திரா, மந்திரா, தந்திரா பிரத்யோக நிபுணர். அஷ்டதச சக்தி பீடங்களுக்கு வருகை தருவது காசியில் உள்ள நாக புனிதர்கள் மற்றும் பழங்குடியினர். அகோர தியான தவசீடன், ஓம் சக்தி, மந்திர சக்தி மற்றும் வஷீதி ஆகியவற்றை அடைந்தவர்கள் எங்கள் தாத்தா பாட்டிகள் காலத்திலிருந்து முகம் மற்றும் கைரேகை பார்த்து ஜோதிட பயிற்சி செய்து வருகின்றனர். ஆஸ்திரேலியா, கனடா, சுவிட்சர்லாந்து, லண்டன் என எல்லா நாடுகளும் சென்று வந்து தற்போது ஓடி வந்துள்ள வெற்றிலையில் மை போட்டு பார்க்கப்படும் உலகத்தில் சூரியன், சந்திரன், நவக்கிரக மகிமையால் இன்பம், துன்பம், நன்மை, தீமை பற்றி விவரம் கூறுவார். உத்தியோகம், கல்வி, வியாபாரம், காதல் விவகாரம், திருமணம், குழந்தை பாக்கியம், பணப்பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு விவகாரம், பில்லி சூனியம், செய்வினை கோளாறுகளுக்கு சிறப்பான பூஜை செய்து எந்திரங்கள் கொடுக்கப்படும். எந்த பிரச்சனையானாலும் 11 நாட்களில் நிவர்த்தி செய்யப்படும். இங்கு அனைத்து மொழிகளிலும் ஜோதிடம் சிறந்த முறையில் பார்க்கப்படும். எந்த விதமான செய்வினை கோளாறுகள் இருந்தாலும் நல்ல முறையில் சரி செய்து தரப்படும். வாட்ஸ்அப் மூலம் ஜோதிடம் பார்க்கப்படும்.